Hi, welcome to Caroline Chemistry Channel. Last class என்ன பார்த்தோம் அப்படின்னா பென்சின் ரிங் ரியாக்ஷன்ஸ் ஆஃப் பென்சின் ரிங் பென்சின் வளையத்திற்கான வினைகள் பார்த்தோம். இந்த வகுப்பில் எந்த மெத்தட்லாம் வந்து ஈத்தர் வந்து ப்ரிப்பேர் பண்ணப்படுது, ப்ரிப்ரேஷன் ஆஃப் ஈத்தர்ஸ் இந்த வகுப்பில் பார்ப்போம். ஓகே, லிசன் ஹியர். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் intermolecular dehydration ஆஃப் ஆல்கஹால், அதாவது ஆல்கஹாலோட மூலக்கூறுகளுக்கு இடைப்பட்ட நீர் நீக்கம் அதான் பார்க்க போகிறோம். இப்போ எத்தனால் வந்து 413 கெல்வின் வெப்பநிலைக்கு முன்னாடி 443 கெல்வின் வெப்பநிலை அண்ட் ட்ரீட்டட் வித் H2SO4 கான்சன்ட்ரேட்டட் அடர் கந்தக அமிலத்தோட வினைக்கு உட்படுத்தப்படும் பொழுது நமக்கு என்ன கிடைச்சிச்சு அப்படின்னா வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், ஈத்தீன் வந்து என்ன செய்யணும் கிடைக்கும். அங்கே எலிமினேஷன் ரியாக்ஷன் வந்துச்சுன்னா நடந்தது, அங்கே எலிமினேஷன் ரியாக்ஷன் வந்து நடந்தது. பட் ஹியர் திஸ் எத்தனால் இஸ் ட்ரீட்டட் வித் திஸ் கான்சன்ட்ரேட்டட் சல்ஃபியூரிக் ஆசிட். எத்தனால வந்து அடர் கந்தக அமிலத்தோட வந்து வினைக்கு உட்படுத்தப்படும் பொழுது 413 கெல்வின் வெப்பநிலையில் at 413 Kelvin it gives us the diethyl ether. Here reactions of substitution reaction are formed. இங்கே வந்து என்ன சொல்றாங்க, சப்ஸ்டிடியூஷன் ரியாக்ஷன் நடக்குது. என்ன அப்படின்னா வந்து எத்தனால் குரூப் வந்து எத்தில் தொகுதியான வந்து அட்டாச் ஆகுது. ஸோ அப்போ இங்கே வந்து என்ன செய்யணும், பதிலீடு வந்து என்ன செய்யுது, அங்கே வந்து என்ன செய்யணும், நீக்கமானது நடைபெற்றது. ஓகே, நெக்ஸ்ட் this reactions of mechanism, அதாவது இந்த வினையான வந்து நடைபெறக்கூடிய வினை வழிமுறை பாருங்க. ஃபர்ஸ்ட், in this method useful for the preparation of simple ether, not used to mixture of ether, mixed ether. அதாவது எளிமையான ஈத்தர்கள் தயாரிப்பதற்கு இந்த முறையான வந்து பயன்படும். கலவையான ஈத்தர்களுக்கு வந்து நினைச்சுனாக்கும் இந்த ஈத்தர்கள் வந்து பயன்படாது. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டூ டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஆல்கஹால்ஸ் மிக்ஸ்டு அண்ட் தென் வி வில் கெட் த மிக்சர் ஆஃப் ஈத்தர். தட் டைம் இட் இஸ் நாட் பாசிபிள் டு செப்பரேட்டட் இன் திஸ் ஈத்தர்ஸ். அதாவது நம்ம என்ன செய்ய முடியாது அப்படின்னா வந்து ரெண்டு வேறுபட்ட ஆல்கஹால்களை வந்து வினைக்கு உட்படுத்தி வந்து வேறுபட்ட கலவையான ஈத்தர்களை வந்து நம்ம பெறும் பொழுது அந்த ஈத்தர்களை வந்து என்ன நம்ம செப்பரேட் பண்ணி வந்து என்ன எடுக்க முடியாது. ஓகே, லிசன் டு திஸ் மெக்கானிசம். CH3 CH2OH, இங்கே சல்ஃபோனிக் ஆசிட் ஹைட்ராக்சல் குரூப் இருக்குது. எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. This ethanol directly attached with this hydrogen, so at that time this pair of electrons are released, come bond with the hydrogen. So this hydrogen pair of electrons and oxygen pair of electrons are attached forming the bond. So here this hydrogen is formed. இங்கே வந்து என்ன செய்யறாங்க, இந்த எலக்ட்ரான்கள் இரட்டை எலக்ட்ரான்கள் இருக்கு இல்லையா, இது வந்து என்ன செய்யுது அப்படின்னா இந்த ஹைட்ரஜனோட பிணைப்பு ஏற்படுத்தப்படும் பொழுது இந்த எலக்ட்ரான் வந்து இந்த பாண்டா வந்து ஃபார்ம் ஆகுது. அடுத்து இந்த பாண்ட் வந்து ஆக்சிஜனோட வந்து போய் சேரும் பொழுது என்ன செய்யுது அப்படின்னா வந்து இங்கே ஒரு பாசிட்டிவ் சார்ஜ் வந்து என்ன செய்யறாங்க தோணுது. ஆக்சிஜனோட வந்து என்ன செய்யறாங்க பாசிட்டிவ் சார்ஜ் வந்து ஃபார்ம் ஆகுது. நெக்ஸ்ட் இதே வந்து இந்த எத்தனால வந்து மேலும் வந்து நம்ம வந்து வினைக்கு உட்படுத்தப்படும் போது என்ன செய்யுது அப்படின்னா வந்து இந்த ஆக்சிஜன்ல இருக்கக்கூடிய இந்த பேர் ஆஃப் எலக்ட்ரான், இந்த இரட்டை எலக்ட்ரான் வந்து என்ன செய்யுது அப்படின்னா டைரக்டா வந்து இந்த CHO இந்த கார்பனோட அட்டாச் ஆகுது. கார்பனோட வந்து என்ன செய்யுது டைரக்டா அட்டாச் ஆகுது. அப்படி அட்டாச் ஆகும் பொழுது இந்த சிங்கிள் பாண்ட் வந்து என்ன செய்யணும், இந்த ஆக்சிஜனை நோக்கி போகும்பொழுது இந்த பாசிட்டிவ் சார்ஜ் வந்து என்ன செய்யும் அப்படின்னா இங்க ஒரு பேர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் வந்து என்ன செய்யணும் ஃபார்ம் ஆகுது. பேர் ஆஃப் எலக்ட்ரான் வந்து என்ன செய்யுது ஃபார்ம் ஆகுது. ஸோ அப்போ இங்கே வந்து இந்த நடைபெறக்கூடிய இந்த வினையான வந்து பாருங்க, CH3 CH2 சிங்கிள் பாண்ட் O சிங்கிள் பாண்ட் CH2 CH3. ஸோ இப்போ இங்கே இந்த பேர் ஆஃப் எலக்ட்ரான் ப்ளஸ் பாசிட்டிவ் சார்ஜ் இருக்குது. அப்போ
இதில் வந்து என்ன செய்யறாங்க, மேலும் வந்து இந்த எத்தனால வந்து மேலும் ரியாக்ட் பண்ணும்போது என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பாண்ட் வந்து என்ன செய்யறாங்க, இங்கே ஷிஃப்ட் ஆகுது. அப்போ இங்கே ஷிஃப்ட் ஆகும்போது வந்து என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, அங்கே இந்த பேர் ஆஃப் எலக்ட்ரான் இந்த பாசிட்டிவ் சார்ஜ் வந்து என்ன செய்யறாங்க, ரிலீஸ் ஆயிரும். எப்படி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஹைட்ரஜன், ஆக்சிஜன், ஹைட்ரஜன் இந்த மாதிரி வந்து என்ன செய்யறாங்க, ஃபார்ம் ஆகும். அந்த ஃபார்ம் ஆகும்போது என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரைட்டு, அதுக்கடுத்து இந்த ஹைட்ராக்சில் அயான நீர் மூலக்கூறை வந்து சேர்த்து வினைக்கு உட்படுத்தப்படும் பொழுது these ions are forming to that this oxygen pair of electrons is attached with the hydrogen. அப்போ இங்கே வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த H3O அயானா வந்து என்ன செய்யணும்னாக்கா ரிலீஸ் ஆகும். அப்போ இந்த H3O அயான்ஸாக வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இங்கே வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, இந்த இது வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக வந்து ரிலீஸ் ஆகிடுது. நெக்ஸ்ட் வந்து ரிமைன் இருக்கக்கூடிய வந்து என்னன்னாக்கா CH3, CH2O, CH2, CH3. ஸோ இப்போ நமக்கு இந்த டைஎத்தில் ஈத்தரான வந்து நினைச்சுனாக்கா நமக்கு கிடைச்சிருது. ஸோ இப்படி தான் வந்து நினைச்சுனாக்க இந்த வினையினுடைய வினை வழிமுறையான வந்து நடைபெறுது.